வணக்கம், நான் உங்க டாக்டர் திரிஷா தெரபிஸ்ட் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வீசிங். வீசிங்கிறது ஆஸ்மா. ஆஸ்மா எதனால வருதுங்கிறது ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். ஒரு சிலருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜினால வரலாம், லங்ஸ்ல டாக்ஸின்ஸ்னால வரலாம், தொராசியம்ல இஷ்யூஸ் இருந்தால் அதனால கூட வரலாம். நீங்க ரொம்ப டீப்பாலாம் யோசிச்சுட்டு இருக்க வேணாம். இதுக்கு என்ன சாப்பிடலாம், என்ன ரெமெடிங்கிறது மட்டும் சொல்றேன். அதை மட்டும் வேணா ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ், நான் சொல்ற விஷயங்களை 3 மந்த்ஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஜஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியாது. ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, பச்சை மிளகாவோட விதை இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை மிளகாவோட விதையை எடுத்து, இதுதான் லங்ஸோட பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல மைக்ரோபோஸ் டேப் போட்டு பச்சை மிளகாய் விதையை வச்சு இங்க நீங்க டேப் பண்ணிட்டே வாங்க. ஒரு 3 மந்த்ஸ்க்கு டேப் பண்ணிட்டு வாங்க. நைட் டைம்ல டேப் பண்ணுங்க. பகல்ல நான் சொல்றது எல்லாமே இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல தான் பண்ணணும். சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க நைட்ல வச்சீங்கன்னு சொன்னா வாட்டர் படாம இருக்கும். உங்களுக்கு நைட்ல வச்சுட்டு காலையில எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நைட்ல பச்சை மிளகாய் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் வந்து தேங்காய் நிறைய சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. தேங்காய் பாலா எடுத்தாலும் சரி, இல்லை தேங்காய் சும்மா பத்தையா எடுத்து சாப்பிட்டாலும் சரி, ஆனால் தேங்காய் நிறைய எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஆனால் வீசிங்ல டிபி இருக்கிறவங்க தேங்காய் எடுக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் டிபி இருக்கிற ஆட்கள் தேங்காய் எடுக்காதீங்க. டிபி வந்துட்டு க்யூர் ஆனவங்க தேங்காய் எடுத்துக்கலாம். பட் டிபிலே இருக்கிறவங்க தேங்காய் எடுக்காதீங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், வெத்தலை கஷாயம். வெத்தலை கஷாயம் சொல்றதை விட வந்து வெத்தலை தண்ணி நம்ம சொல்லலாம். இது ஒரு வெத்தலை ரேஷியோ வந்து ஒரு வெத்தலை 1.5 வெத்தலை 1 டம்ளர் தண்ணி 4 மிளகு. 1 டம்ளர் தண்ணியில் 1.5 வெத்தலையை காம்போடு கழுவிட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுட்டு 4 மிளகு தட்டி போட்டு கொதிக்க வைக்காம ஜஸ்ட் மூடி ஒன்றா வச்சு சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு பபுள் வரும். அந்த டைமில் ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்ருங்க. ரேஷியோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இதே தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். ரேஷியோ வந்து 1 டம்ளர் தண்ணி 1.5 வெத்தலை 4 மிளகு. இதை நீங்கள் எடுத்துக்கணும். எத்தனை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேஷியோ மாற்றி குடிச்சிட்டு வாங்க. இது பண்ணிகிட்டே வாங்க. அப்புறம் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கில் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் நல்லா பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது பண்ணிங்கனாவே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு க்யூர் ஆகிடும். இது எல்லாமே வந்து நாங்கள் இங்கே வந்து பேஷண்ட் பார்த்து சக்ஸஸ் எடுத்ததை வச்சு தான் சொல்கிறோம். இது கன்டினியூஸாக ஒரு 3 மந்த்ஸாவது நீங்கள் பண்ணிங்கன்னா தான் எப்பேற்பட்டவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. ஓகேங்களா? Have a nice day. Keep smiling. Thank you.